ஹல் தாய்க்கோழியை பார்ப்போம். இதுதான் தாய்க்கோழி. இப்போ தான் பிரித்து விட்டுச்சு. இது வந்து நல்ல ஒரு தாய்க்கோழி. பர்பஸ்க்காண்டி வாங்கினது. இப்போ இது வந்து 1 மாதம் ஆகுது. கரெக்டாக 56 நாளில் இது முட்டை போட சொல்லியிருக்காங்க. முன்னாடி வீடியோவில் காடை வளர்ப்பு பற்றி போட்டிருக்கேன். தேவைப்படுற நம்பர்கள் இது டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு கொடுக்குறேன், போய் பாருங்கள். காடையெல்லாம் நல்லா ஆக்டிவாக வச்சுருக்காங்க. காலையில் இப்போ தான் கம்பு போட்டேன். கம்பு போட்டு தண்ணி வச்சது எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கு. இது நான் அந்த ஒரு பாண்டில் மண் வச்சுருக்கேன். அதாவது அது மண் குளியல் போட்டு உள்ளே விளாட்றதுக்காண்டி. இதுக்கு தீவனம் கோழி. இது தீவனம் வந்து என்னென்னா கம்பு, கீரைங்க பொடிச்சா நறுக்கி போடுறது, அரிசி குருணை இந்த மாதிரி போட்டுடுறது. இந்த கூண்டு, இப்போ நீங்கள் பார்த்த கூண்டு வந்து 1500 கோழி கொடுத்து எல்லாமே செஞ்சது. இப்போ இது வந்து இன்னொரு கோழி வந்து அடைப்படுத்துறது. இதில் தான் நாங்கள்
வீட்டில் கோழி வளர்க்கவே ஸ்டார்ட் பண்ண கோழி. ஒரு 2 கோழி வாங்கினோம், அந்த கோழிலாம் போயிடுச்சு. இன்னும் இந்த கோழி வந்து இந்த கோழியில் தான் அந்த எல்லா கோழிகளுமே பொரிஞ்சது. நல்ல ஒரு சூப்பர் அழகான தாய் கோழி. இதில் தான் எங்களோட ஃபார்மே ஆரம்பிச்சிச்சு. இதை நாங்கள் இது வயசாகிடுச்சு, ஒரு 3 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை போடுறது கம்மியாயிருச்சு. சில சமயம் முட்டை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடும், அதனால இருக்கட்டும் விட்டுறது. நாங்கள் வந்து கோழிகளை கறிக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்புறம் நாங்கள் செடிகளும் வளர்க்குறோம். இதை பற்றியும் அப்டேட்ஸ் பின்னாடி போடுறோம். இது வந்து திராட்சை செடி, இப்போ தான் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி அப்டேட்ஸ் இன்னும் ஒரு வீடியோவில் தனியாக போடுறேன். அப்புறம் வந்து இந்த கூண்டு செஞ்சது நானே தான் கையால் செஞ்சேன். நான் சும்மா கம்பெனியில் ஏதாவது செய்யணும்னு தோணிட்டு இருந்துச்சு. சரி கோழிகளுக்கும் அடைகிற இடமே இல்லைன்னு சொல்லி நான் இந்த கட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்து ஆணி, இந்த கீழே இந்த அளவு எடுத்துகிட்டு போய் ரீப்பர் கட்டை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நான் தான் ஃபுல்லாத்தையும் செஞ்சேன். எங்கள் வீட்டில் செஞ்ச கூண்டு அந்த கீழே பார்த்தீங்கன்னா காடை இருந்துச்சுல்ல, அந்த ஒரு கூண்டு மட்டும்தான் வெளியே ஆள் வந்து செஞ்சது. அதை பார்த்து இப்படி தான் செய்யணுமா, ஆணி இப்படி தான் அடிக்கணுமான்னு கற்றுக்கிட்டு மற்ற எல்லாத்தையுமே நான் தான் பண்ணேன். இந்த பார்த்துட்டு இருக்க கூண்டும் நான் தான் பண்ணேன். இது வந்து காடைக்காக பண்ணது. இப்போ வந்து காடையை கீழே கூண்டில் மாற்றிட்டு, வெயில் ஓவராக மொட்டை மாடியில் இருக்குங்கிறதுனால காடைக்கு இது ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு சொல்லி இங்கே கீழே இந்த கூண்டில் வச்சுட்டு, இந்த மேலே இருக்க கூண்டை வந்து இந்த சின்ன கோழி குஞ்சுங்களை அடைக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இப்போ தான் பிரித்து விட்ருக்குது இந்த கோழி குஞ்சுங்களை. அதனால் இந்த கோழி குஞ்சுகளை அடைக்கிறதுக்காண்டி இந்த கூண்டை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதோட அந்த தாய்க்கோழி இது வந்து மேலேயும் ஒன்று கீழே ஒன்று 2 இருந்துச்சு. அதில் கீழே வந்து தாய்க்கோழியும் மேலே கோழி குஞ்சுகளையும் அடைச்சிட்டா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இங்கே இருந்துக்கிறதுங்க. இந்த என்னோடய மாடியில் இருக்கிற கோழி அடைக்கிறது இடம் வந்து இவ்வளோ தான். இது 2ல் வந்து கீழே வந்து அது ப்ரீடிங் கூண்டு. இந்த கூண்டில் தான் மொத்தமாக போட்டு இப்போ வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் இதுக்கு மேலே ஒரு ஷீட்டு போட்டிருக்கேன், அங்கே தான் வான்கோழி அடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் தட்டி விட்ருங்க. அப்படி தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனே உங்களோட வந்துடும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.